நார்மல் ஹார்லிக்ஸ் வெர்சஸ் மதர் ஹார்லிக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேரோட திங்கிங் என்ன இருக்குன்னா, மதர்ஸ் ஹார்லிக்ஸில் தான் வந்து தாய்ப்பால் அதிகமாக இருக்குது, நார்மல் ஹார்லிக்ஸில் அந்தளவு இல்லைன்னு நினைக்காங்க. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து தப்பு. ஏன்னா நான் நார்மல் ஹார்லிக்ஸும் குடித்தேன், மதர்ஸ் ஹார்லிக்ஸும் குடித்தேன். எனக்கு வந்து நார்மல் ஹார்லிக்ஸில் தான் வந்து மதர்ஸ் மில்க் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல வந்து மதர்ஸ் ஹார்லிக்ஸ் தான் குடிச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு அந்தளவு ஃபீடு இல்லை, சரி குடிக்கலான்ட்டு குடிச்சிட்டு தான் இருந்தேன். அப்போ வந்து குழந்தைய பார்க்க வர்றவங்க எல்லோரும், என்னோடய பேபியை பார்க்க வர்றவங்க எல்லோரும் சாதா ஹார்லிக்ஸ் தான் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. சரி, அதை எப்படியும் காலி பண்ணணும், சேம் வந்து தாய்ப்பால் அதிகரிக்குன்னா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் வந்து தாய்ப்பால் அதிகமாகுனாங்க. சரின்னு சொல்லிவிட்டு மதர்ஸ் ஹார்லிக்ஸ் எவ்வளோ குடிச்சனோ அது வந்து ஒரு 3 லார்ஜ் ஸ்கூப் மில்கில் ஆட் பண்ணி குடித்தேன். இது வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடித்தேன். ஏன்னா மில்கில் வந்து நார்மல் ஹார்லிக்ஸ் சேர்த்தனா வந்து கான்ஸ்டிபேஷன் ஆச்சு. ஸோ வந்து நான் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடித்தேன். எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நார்மல் ஹார்லிக்ஸ்க்கு வந்து மதர்ஸ் மில்க் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிது. சேம் வந்து என்னோடய அத்தை ஒருத்தவங்களும் சொன்னாங்க, அந்த காலத்துலலாம் என்ன மதர்ஸ் ஹார்லிக்ஸாக இருந்துச்சு, சாதா ஹார்லிக்ஸ் தான், குழந்தை கன்சீவ் ஆகி 6 மாதத்துலேருந்தே நாங்கள் குடிக்க ஆரம்பிச்சிருவோம், அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தும் நாங்கள் வந்து கொஞ்ச நாள் குடிச்சிட்டு தான் இருந்தோம், எல்லா குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் தாராளமாக காணிச்சின்னு சொன்னாங்க. ஸோ வந்து மதர்ஸ் ஹார்லிக்ஸை விட நார்மல் ஹார்லிக்ஸில் வந்து உங்களுக்கு தாய்ப்பால் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ நார்மல் ஹார்லிக்ஸ் இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, மால்டட் பார்லி, வீட் ஃப்ளோர், அப்புறம் வந்து மில்க் சாலிட்ஸ், அப்புறம் வீட் க்ளூட்டின், அப்புறம் வந்து சோய் ப்ரோட்டீன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்லின்னு பார்த்தோன்னா, இதில் என்ன இருக்குன்னா, ஸ்டார்ச், டயட்ரி ஃபைபர் இருக்குது. ஸோ நிறைய தாய்ப்பால் அதிகப்படுத்துறதுக்காக நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் பால் சுரக்கிறதுக்கான அந்த கேலக்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து மதர்ஸ் மில்க் பண்ணும்போது இது சேஃப் தான், ஆனால் கேலக்ட் வந்து ஒத்துக்கிடாதவங்க வந்து இதை வந்து எடுக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, வீட் ஃப்ளோர் பொதுவாக வந்து ஹோல் கிரெயின்ஸில் வந்து தாய்ப்பால் அதிகமாக இருக்கும். இது வந்து ஹார்மோன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி தாய்ப்பால் அதிகப்படுத்துது. அப்புறம் பார்த்திங்கன்னா, வீட் க்ளூட்டின் வந்து பார்லி க்ளூட்டின் இது எல்லாமே வந்து நமக்கு வந்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற ப்ரோட்டீனை வந்து டைஜஸ்ட் ஆக்கி மில்காக ப்ரொடியூஸ் ஆகுது. அப்புறம் சோய் ப்ரோட்டீன் ஐசோலேட், இதுவும் வந்து பிரெஸ்ட் மில்கை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சில பேபிக்கு வந்து சோய் ப்ரோட்டீன் வந்து அலர்ஜி ஆகும். ஸோ அலர்ஜி ஆகிறவங்க அது சாப்பிட வேண்டாம். சோயா ப்ரோட்டீன்கிறது வந்து வேறு ஒன்றும் இல்லை, சோயா மில்க்லேருந்து எடுக்கிறாங்க. ஒவ்வொரு பால் கொடுக்குற தாய்மார்க்கு வந்து ஒரு நாளைக்கு 71 கிராம் ப்ரோட்டீன் தேவை. இது அம்மாவுக்கு மட்டும் இல்லை, குழந்தைக்கும் சேர்த்து தான். ஸோ அம்மா சாப்பிட்டு போக மிச்சம் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து குழந்தைக்கு வந்து பாலாக மாறுது. அம்மா பாலில் இருக்கிற ப்ரோட்டீன் சத்து வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப அவசியமானது. அப்புறம் பார்த்திங்கன்னா, மதர்ஸ் ஹார்லிக்ஸில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்னா, மில்க் சாலிட்ஸ், அப்புறம் ஹைட்ரோலைஸ்டு கார்ன் சாலிட்ஸ், அப்புறம் மால்ட் எக்ஸ்ட்ராக்ட், அப்புறம் மினரல்ஸ், அப்புறம் விட்டமின் B1, B2, B6, B12, A, D, அயோடின், செலினியம், விட்டமின் A, E, B6, காப்பர், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் மில்க் சாலிட்ஸ்னு பார்த்திங்கன்னா, இது வந்து மில்க் பவுடர் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஹைட்ரோலைஸ்டு கார்ன் சாலிட்ஸ் இருக்குல்ல, அது வந்து கார்ன் சிரப்லேருந்து எடுக்கிறது. ட்ரை பேபி ஃபார்முலாவில் இந்த ஹைட்ரோலைஸ்டு கார்ன் சாலிட்ஸ் இருக்கும். சேம் வந்து பவுடர் ட்ரிங்க் மிக்ஸில் வந்து இருக்கும். இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக, ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து DHA பவுடர், இந்த DHA பவுடர் வந்து இது வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் தான் மதர்ஸ் ஹார்லிக்ஸில். இந்த DHA பவுடர் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இது வந்து பேபி பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் மால்ட் எக்ஸ்ட்ராக்ட், இது வந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக லிக்யூடை வந்து எவாப்ரேட் பண்ணி ஆட் பண்ணுறாங்கன்னு போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து மெடிசனில், ஃபுட்டில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மால்ட் எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது நார்மல் ஹார்லிக்ஸில் பிரெஸ்ட் மில்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. மதர் ஹார்லிக்ஸை கம்பேர் பண்ணும்போது நார்மல் ஹார்லிக்ஸில் தான் அதிகமாக இருக்குது. சேம் வந்து நீங்கள் ரேட்டும் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா, நார்மல் ஹார்லிக்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ரேட் கம்மியாக இருக்கும், மதர்ஸ் ஹார்லிக்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். நார்மல் ஹார்லிக்ஸ்லேயும் மதர்ஸ் ஹார்லிக்ஸ்லேயும் சேம் விட்டமின்ஸ் தான் இருக்குது, கொஞ்சம் தான் விட்டமின்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஹார்லிக்ஸில் வந்து மதர்ஸ் மில்க் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. மதர்ஸ் ஹார்லிக்ஸில் வந்து பேபிஸ் மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட், டீத் டெவலப்மெண்ட், இதெல்லாம் வந்து அதிகமாகுது. ஸோ இது ரெண்டும் தான் இதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ். ஸோ இது ரெண்டும் கம்பேர் பண்ணால் நார்மல் ஹார்லிக்ஸில் தான் வந்து பிரெஸ்ட் மில்க் வந்து அதிகமாகுது. ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் வந்து ஹார்லிக்ஸ் குடிக்கிங்கன்னா 2 டைம்ஸ் வந்து நார்மல் ஹார்லிக்ஸ் குடிங்க. அதாவது வந்து நம்ம மதர்ஸ் மில்க் அதிகமாகிறதுக்கு
ஒன் டைம் வந்து மதர்ஸ் ஹார்லிக்ஸ் குடிங்க. ஏன்னா அதில் வந்து பேபியோட டெவலப்மெண்ட் நிறைய இருக்குங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து இன்க்ரீடியன்ஸை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.